சரி ஹார்ஸ் என்ன பண்ணணும்? ஜிக் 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 ஜிக். மங்கி மங்கி எப்படி பண்ணுமா? இது உல்ஃப் பண்ணுமா? இது கவ் கோட் என்ன பண்ணும்? கவ் மா பண்ணுமா? எலிஃபண்ட் பண்ணுமா? லயன் அப்படி பண்ணுமா? டைகர் சரி மெதுவாக பண்ணு. டைகர் அப்படி பண்ணுமா? சரி மெதுவா. அப்புறம் டாங்கி பண்ணுமா? இது பியர் என்ன பண்ணும்? சரி பேண்டா என்ன பண்ணும்? பேண்டா அப்படிதான் கேரட் சாப்பிடுமா? பேம்பூலாம் அப்படிதான் சாப்பிடுமா? கேரட்டு பேம்பூ அப்படிலாம் சாப்பிடுமா? சரி ஹென் என்ன பண்ணும்? அப்பா கிடைக்காதுப்பா. ஹென் என்ன பண்ணும்? ஹென் சரி பேரட் எப்படி பழக்கும்? வளர்க்குமா? இது பிஜியன் அப்படி பழக்குமா? காக்கா க்ரோ எப்படி வளர்க்கும்? அப்படி கோ பழக்குமா? அப்படியா? சரி இப்போ வண்டிலாம் எப்படி பார்ப்போம்? பைக் எப்படி போவோம்? கார் எப்படி ஓட்டுவோம்? அப்படியே கார் ஓட்டுவோம். சரி ஓகே. இது பஸ்ஸு பாம் பண்ணுவோமா? சரி இது ட்ரக்கு டம்பர் என்ன பண்ணும்? டம்பர் குப்பை எடுத்து போடுமா? அது டம்பரு டம்பர். சரி போதும். வேற ஹெலிகாப்டர் என்னப்பா பண்ணும்? ஹெலிகாப்டர் ஜிக் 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 ஊத்துமா? வாவ். இது ஏரோப்ளேன் டாடா காமிப்போமா நம்ம? வாவ் சூப்பர் லாகோட்டா. வாவ். வேற என்ன? சரி ஆப்பிள் சொல்லு பார்க்கலாம். ஆப்பிள் எப்படின்னா சாப்பிடுவா? எப்படி பண்ணுவா? அப்படி சாப்பிடுவியா? ஆப்பிள் சொல்லு பார்க்கலாம். ஒழுங்கா சொல்லு. ஆப்பிள். சரி மேங்கோ சொல்லு. மேங்கோ நாம் இல்லை மேங்கோ சொல்லு. சரி ஜூஸ் எப்படி குடிப்ப? குடிப்பியா? நான் சரி ஜூஸ் அப்படி தான் குடிப்பியா நீ? எப்படி ஜூஸ் மாமா உனக்கு என்ன ஜூஸ் கொடுப்பாங்க? மாமா உனக்கு என்ன ஜூஸ் கொடுப்பாங்க? நம்ம எப்படி கொடுப்பாங்க? எப்படி ஊற்றுவாங்க உனக்கு வாயில? அப்படியா வாயில ஊற்றுவாங்களா? பாப்பா எப்படி குடிப்ப? பாப்பா அழுதுகிட்டே குடிப்பியா? அழுதுகிட்டே சாப்பிடுவியா நீ? பாப்பா ஜூஸ் சாப்பிடுவியா? ஜூஸா? ஜூஸ் சாப்பிடுவியா? ஜூஸ் சாப்பிடுவியா? ஜூஸா? சரி கேங்கரு எப்படி பார்ப்பணும்? கேங்கரு சரி ரோ த போட் பாட்டு பாரு. ரோ த போட் ஜென்ட்லி டவுன். நீயே பாடு பார்க்கலாம். பாடு. ரோ த போட் பண்ண என்ன பண்ணும்? சரிடா டைகர் என்ன பண்ணும்? சரி போதும் டைகர் அப்படி பண்ணது போதும். ஜிராஃப் என்ன பண்ணும்? ஜிராஃப் அப்படி பண்ணுமா காலைல? சரி ஹிப்போ எப்படிப்பா வாய் திறக்கும்? ஹிப்போ வாய் திறக்குமா? பாரு எனக்கு தெரில. சரி வேற என்ன இருக்கு? அப்புறம் அவ்வளோதானா? மங்கி என்ன பண்ணும்? சிம்பான்சி கொரில்லா என்ன பண்ணும்? கொரில்லா
சரி ஓகே விட. சரி ஓகே, நான் பாய் சொல்லு. பாய், டாடா, குட் நைட்.